முதலாளி இந்த பாரு, நீ முதல்ல அந்த அளவை குறை. 7 மலை தாண்டி 8வது மலைக்கு போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் தான் என்ன வேணாலும் செய்வேன். நீ ஏற்கனவே வியாபாரம் கிளுகிளுங்குது. ஏர்போர்ட் உள்ள போகிறதுக்கு உங்ககிட்ட ஐடி ப்ரூஃப் இருக்கணும். உங்களை என்ட்ரன்ஸ்லேயே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் சிஐஎஸ்எஃப், அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி போஸ்ட் ஸ்டாஃப் செக் பண்ணுவாங்க. டொமஸ்டிக் ஃப்ளையர்ஸ்னால், அதாவது அதர் ஸ்டேட் போகிறவங்களுக்கு 2 hours முன்னாடி வரணும். அடுத்து நீங்கள் எந்த ஏர்லைன்ஸுக்கு டிக்கெட் எடுத்தீங்களோ அந்த ஏர்லைன்ஸ் கவுண்டர்கிட்ட போங்க. செக்இன் பண்ணுறதுக்கு செக்யூரிட்டி செக்குக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன சிஐஎஸ்எஃப் தான். அவங்க உங்களோட ஹேண்ட் பேக்கேஜ் செக் பண்ணுவாங்க. ஹேண்ட் பேக்கேஜ் உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து ஒரு ட்ரேல வச்சு எலக்ட்ரானிக் ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. நீங்களும் டோர் ஃப்ரேம் மெட்டாலிக் டிடெக்டர் மூலம் கிராஸ் பண்ணணும். அவங்களும் ஹேண்ட் ஹெல்டு மெட்டாலிக் டிடெக்டர் மூலம் செக் பண்ணுவாங்க ஃபுல் பாடியை.